Matthew's Gospel, chapter 7, verse 24 following. Matthew 7th adhigaram 24th vasanam mudarkondu. You could turn with me to Matthew's Gospel 7:24 following. We will read it in Tamil. Matthew 7th adhigaram 24th vasanam 24 to 27. 24 irundhu 27 varai aagayal naan solliya indha vaarthaigalai kettu ivigalin padi seigiravan evano avanai kanmalaiyin mel than veettai kattina buddhiyulla manushanukku oppiduven. பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விடவில்லை. ஏனென்றால் அது கண்மலையின் மேல் அஸ்திவாரம் போடப்பட்டிருந்தது. நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, வீடு முழுவதும் அழிந்தது என்றார். There is one more passage which I want to read alongside with Matthew's Gospel 7:24 following. It is Luke's Gospel chapter 16 and verse 8. Luke's Gospel chapter 16 and verse 8. The master commended the dishonest manager because he had acted shrewdly. For the people of this world are more shrewd in dealing with their own kind than are the people of the light. 16 verse 8. Luke 16th adhigaram 8th vasanathile aneediyulla ukranakaran buthiyai seidan endra ejaman kandu avane mechikondan nivvidamai oliyin pillaigalai paarkilum indha prabanjathin pillaigal thangal sandhidiyile adhiga buthimanai irukkrargal. So I'm happy that in Tamil we have the translation buthi. Yeah, but in English, because we have shrewd, there are several discussion going on why it is not wise, the word wise is not used there. But if you look at different translations, some translators have used wise. The master commended the dishonest manager because he had acted wisely. In some translations, you would see the word wise. Inge indha edathile மொழிபெயர்ப்புகளிலே பல மொழிபெயர்ப்புகள், ஆங்கில மொழிபெயர்ப்புகள் பலவிதமாய் சொல்லுகிறது. ஒரு மொழிபெயர்ப்பு மிக குரூரமான கொடூரமான என்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல தமிழில் மொழிபெயர்ப்பு பார்த்தீங்கன்னா புத்தியுள்ள என்று சொல்லி அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. The reason is the moment you hear or see the word shrewd, you may think that negative connotation attached to that. Yeah, it is in a cunning way, but not necessarily. The Greek word used there could be translated as wise as well. வழக்கமாக குரூரமான என்று சொல்லுகிற வேளையிலே அது எதிர்மறையான மோசமான ரீதியிலே புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆகவே இந்த இடத்துல கிரேக்க மொழிபெயர்ப்பு ஒருவேளை ஒரே வார்த்தைக்கு இரண்டு இணை வார்த்தைகள் இருந்திருக்கலாம். ஆகவே இது புத்தி என்கிற ஒரு வார்த்தைக்கு இணையான வார்த்தையாக கருதப்படுகிறது. You must be wondering what is the connection of Matthew 7:24 with Luke 16:8. Pastor, why did you read both these passages from two different gospels? ரெண்டு சுவிசேஷத்திலிருந்து வெவ்விதமான ரெண்டு சம்பவங்களை இணைத்து கோர்வையாக அதை இணை வசனமாக நீங்கள் வாசித்தீர்களே. மத்தேயு 7 லூக்கா 16 வாசித்தீர்களே ஏன் என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். There are several themes that unites these passages together. இந்த இரண்டு வேத பகுதிகளை இணைக்கிற பல தலைப்புகள், பல கோட்பாடுகள் இதிலே உண்டு. In Matthew 7:24 you see that word wise. In verse 25 wise. மத்தேயு 7th அதிகாரத்தில் 24-25 வசனங்களிலே புத்தியுள்ள என்கிற வார்த்தையை நீங்கள் பார்க்கிறீர்கள். And in Luke 16:8 also wise. லூக்கா 16:8 புத்தியுள்ள என்கிற ஒரு வார்த்தையை பார்க்கிறீர்கள். In Matthew's Gospel 7, as you know how important that few verses is. இந்த மத்தேயு சுவிசேஷம் 7th அதிகாரத்திலே அந்த சில வசனங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். This is the first sermon preached by Jesus. இயேசு கிறிஸ்து பிரசங்கித்த முதல் பிரசங்கத்தின் ஒரு பகுதி இது. Chapter 5 to 7 is the first message. 5th அதிகாரம் முதல் 7th அதிகாரம் வரை இருக்கிற மத்தேயு 5, 7 இவைகளுக்கு இடையில இருக்கிறது இயேசுவின் முதல் பிரசங்கம். And the verses that we have read from 24 to 27 is the concluding remarks of Jesus. இந்த 7th அதிகாரத்தின் 24 முதல் அந்த 27 வரை இருக்கிற வசனங்கள் அவருடைய பிரசங்கத்தினுடைய கடை தொகையாய் இருக்கிறது. Because in verse 28 of Matthew 7 you read, when Jesus has finished saying these things, the crowds were amazed. 28th வசனத்திலே இயேசு இந்த வார்த்தைகளை சொல்லி முடித்தபோது
அதை கேட்ட ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள் என்று அது வேதம் சொல்லுகிறது. Conclusions of the sermon is very important. ஒரு செய்தியினுடைய முடிவுரை மிகவும் முக்கியம். Conclusion is where we summarize what we were saying before. முடிவுரையிலே தான் இவ்வளவு நேரம் பேசிக்கொண்டிருந்த காரியத்தினுடைய ஒட்டுமொத்த தொகையை நாம் சொல்லுகிறவர்களாய் இருக்கிறோம். Let us get little bit into this first sermon of Jesus. இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த முதல் பிரசங்கத்திற்குள்ளாக நாம் கடந்து செல்வோம். To understand 5-7 sermon of Jesus, we have to look at chapter 4 verse 17 once. ஐந்தாவது அதிகாரத்திலிருந்து ஏழாவது அதிகாரம் வரைக்கும் இருக்கிற இயேசுவின் பிரசங்கத்தின் சாராம்சத்தை புரிந்துகொள்ள நானாவது அதிகாரம் 17வது வசனத்தை ஒருமுறை படிப்பது முக்கியம். That time on Jesus began to preach, repent for the kingdom of heaven has come near. அதுமுதல் இயேசு மனந்திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். It's very very interesting that the message of John the Baptist and Jesus was the same. இயேசு கிறிஸ்துவின் செய்தியும் யோவான் ஸ்நானனுடைய செய்தியின் சாராம்சமும் ஒன்றாக இருந்தது. In Matthew 3 verse 2 you see John the Baptist was proclaiming the same message, repent. மத்தேயு 3வது அதிகாரம் 2வது வசனத்திலே யோவான் ஸ்நானனும் இதையே தான் பிரசங்கிக்கிறார், மனந்திரும்புங்கள் என்று சொல்லுகிறார். And when John the Baptist has left and Jesus is taking the scene, same message, the person changed but the same message. யோவான் ஸ்நானன் இப்பொழுது அவர் மறைந்து விட்டார், அதற்கு பின்பாக இயேசு பிரசங்கிக்கிறார், இப்பொழுது ஆள் மாறி இருக்கிறதே தவிர அந்த செய்தியின் சாராம்சம் மாறவில்லை. What is the connection of 4:17 with 5-7? நாலாவது அதிகாரம் 17வது வசனத்திற்கும் ஐந்தாவது அதிகாரம் முதல் ஏழாவது அதிகாரம் வரைக்கும் இருக்கிறதற்கு சம்பந்தம் என்ன? In 4:17 Jesus preach, proclaim, repent. 4வது அதிகாரம் 17வது வசனத்திலே இயேசு கிறிஸ்து மனந்திரும்புங்கள் என்று பிரசங்கித்தார். In 5-7 sermon you will get to see how a repented life would look like. 5 முதல் 7 அதிகாரங்கள் வரைக்கும் இருக்கிற பிரசங்கத்தை பார்ப்போமேயானால் மனந்திரும்பின ஒருவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை குறித்த பிரசங்கமாக இருக்கிறது. So in this fasting prayer on this Thursday, God wants us to see these things for our own lives. இந்த உபவாச ஜப நாட்களில் இந்த வியாழக்கிழமை இரவன்றைக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையும் கூர்ந்து நோக்கும்படியாக நம்மை கேட்கிறார். Repentant lifestyle, மனம் திரும்பின ஒரு வாழ்க்கை முறை. From the first sermon of Jesus, இயேசு கிறிஸ்துவின் முதல் பிரசங்கத்திலிருந்து இதை கேட்க போகிறோம். It's very interesting if you look at chapter 5 verse 1 and 2. ஐந்தாவது அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை பார்க்கும் பொழுது இது சுவாரஸ்யமான ஒரு காரியமாக இருக்கிறது. Look at the setting of the first sermon of Jesus. இயேசு கிறிஸ்துவின் அந்த ஆரம்ப முதல் பிரசங்கத்தினுடைய ஆரம்பத்தின் அமைப்பை பாருங்கள். Now when Jesus saw the crowds, he went up on a mountain side. அவர் திரளான ஜனங்களை கண்டு மலையின் மேல் ஏறினார். Very important to look at that mountain side. அந்த மலையின் மேல் ஏறினார் என்ற அந்த பகுதியை பார்க்கிறது மிகவும் கவனித்து பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. Because the same thing is there in Luke's gospel as well, sermon on the mount in chapter 6, but you don't see that word mountain side. லூக்காவிலேயும் இதே இயேசுவின் பிரசங்கம் அங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது, அங்கே அவர் மலையின் மேல் ஏறினதாக சொல்லப்படவில்லை. Here Matthew is saying Jesus is on a mountain side. மத்தேயு சொல்கிறார் இயேசு மலை பிரதேசமான ஒரு இடத்திலே மலையின் மேல் ஏறினார். What does it all mean? என்ன குறிக்கிறது? It resembles somebody in the Old Testament who was on a mountain. அங்கே மலையின் மேல் இருந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான் ஒருவனை அது குறிக்கிறது. Mount Sinai. சீனாய் மலையிலே. In Exodus 19 and 20 you read Moses gave the law from a mountain. யாத்ராகம புத்தகத்திலே நாம் பார்க்கிறோம் மோசே சீனாய் மலையிலே இருந்து நியாய பிரமாணத்தை பெற்றுக்கொண்டான். Matthew is writing to Jewish people. மத்தேயு யூதர்களுக்கு எழுதுகிறார். The moment the Jewish people see or hear Jesus is on a mountain and is begin to preach, they are connecting that with the new Moses. இயேசு கிறிஸ்து மலையின் மேல் ஏறி அங்கே இருந்து பிரசங்கிக்கிறதாக அவர்கள் கேள்விப்படும் பொழுது யூத ஜனங்களுக்கு மோசே மலையிலே கர்த்தருடைய வார்த்தைகளை பெற்று அவர்களுக்கு வழங்கின அந்த சம்பவம் அவர்களுக்கு நினைவு வரும். Here is somebody greater than Moses. மோசேயை விட பெரியவர் இதோ இங்கே இருக்கிறார். Chapter 12 you see Jesus greater than temple. 12வது அதிகாரத்தில் பார்க்கிறோம் இயேசு கிறிஸ்து தேவாலயத்திலும் பெரியவராக தன்னை காண்பிக்கிறார். When we say Jesus is greater than Moses, what we are saying is Jesus is greater than the Mosaic law. இயேசு கிறிஸ்து மோசேயிலும் பெரியவர் என்று சொல்லி நாம் சொல்லும் பொழுது நாம் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால் மோசேயினாலே உண்டான நியாய பிரமாணத்திலும் இயேசு பெரியவர்.
there are three T's that every Jew held close to their hearts. மூன்று காரியங்களை யூதர்கள் T என்கிற அக்ஷரத்தில் ஆரம்பிக்கிற மூன்று காரியங்களை யூதர்கள் தங்களுடைய உள்ளத்திற்கு அருகிலே அவர்கள் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். Torah, temple, traditions. Torah என்கிற வேத பகுதி, இரண்டாவது T temple அதாவது தேவாலயம், மூன்றாவது T பாரம்பரியம். What Moses is trying is Jesus is gathering a new community around him. இப்பொழுது இயேசு கிறிஸ்து தனக்குள்ளாக அங்க ஒரு புதிய சமுதாயத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார். He is proclaiming to the Jewish people, repent. யூதர்களை பார்த்து அவர் சொல்கிறார், மனம் திரும்புங்கள். And he is defining this is how a repentant life would look like. அது மாத்திரமல்லாமல் மனம் திரும்பின ஒருவனுடைய வாழ்க்கை எப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி அவர் அவர்களுக்கு பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார். And the conclusion of the sermon actually begins in chapter 7 verse 13 onwards. அந்த செய்தியினுடைய முடிவுரையானது 7வது அதிகாரம் 13வது வசனத்திலிருந்தே தொடங்கி விடுகிறதாய் நாம் சொல்லலாம். I often wonder at the conclusions that we often have and the conclusion of Jesus's first sermon. சில சமயங்களிலே நம்முடைய பிரசங்கங்களினுடைய முடிவுரையையும் இயேசு கிறிஸ்து செய்த அந்த முதல் பிரசங்கத்தின் முடிவுரையையும் நான் ஒத்து பார்ப்பதுண்டு. Jesus is pushing people to think. இயேசு கிறிஸ்து ஜனங்களை அவர்கள் யோசிக்கும்படியாக, அவர்கள் தங்கள் உள்ளத்தில் தங்களை நிறுத்தி பார்க்கும்படியாக அவர்களை ஏவுகிறார். The conclusion of the sermon has three parts. செய்தியினுடைய முடிவுரை மூன்று பகுதியாக இங்கே பிரிக்கப்படுகிறது. We read the third part. மூன்றாவது பகுதியை தான் நாம் வாசித்தோம். The first part is chapter 7 13 and 14. முதலாவது பகுதி 13வது 14வது வசனம் 7வது அதிகாரத்தில். You all know this narrow gate, comparing that, contrasting that with the wide. இடுக்கமான வாசல், அதே நேரத்தில் விசாலமான வாசல் என்கிற இந்த இரண்டு காரியத்தையும் அவர் ஒவ்வொமைப்படுத்தி ஒத்து பார்த்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். Jesus is telling his disciples primarily because on the mountain it's very clearly said his disciples came to him to listen. அங்கே அவர் தன்னுடைய சீஷர்களுக்கு அவர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார். காரணம், அவர் மலையின் மேல் ஏறின பொழுது சீஷர்கள் அவருடைய பிரசங்கத்தை கேட்கும்படியாக அவரிடத்தில் வந்தார்கள். But crowd also listened. That is why in 7:28 when Jesus had finished saying these things, the crowds were amazed. Ange janangalum janakootatharum ange vandirundargal, vandu kathrudeya vaarthai avargal kettaargal, adanal dhaan indha adhigaarathinudeya mudivile janangal ellarum indha seidhiye kurithu aacharyapettaargal endru vedam solugirathu. Disciples and crowd, all are listening. Seeshargal irukkiraargal, janakootam irukkiraargal, ellarum kettukondirukkiraargal, gavanithukondirukkiraargal. Enter through the narrow gates. சீஷர்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், இடுக்கமான வாசல் வழியே பிரவேசியுங்கள். I'm sure when Jesus had said that, disciples will be thinking, am I in the narrow gate? அவர்கள் இயேசு கிறிஸ்து இதை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது சீசர்கள் தங்களுக்குள்ள அங்கு யோசித்துக் கொண்டிருப்பார்கள், நான் இடுக்கமான வாசலிலே தான் பிரவேசித்துக் கொண்டிருக்கிறேனா. Verse 14 it says only a few will find it. ஏனா 14வது வசனத்திலே சொல்கிறது, வெகு சிலரே இந்த ஜீவனுக்கு போகிற வாசலிலே பிரவேசிக்க போகிறார்கள். Peter might be looking at James, hey, are you in that few? ஒருவேளை பேதுரு யாக்கோபை பார்த்து சொல்லலாம், சிலர் தான் போறாங்களாம்ப்பா, நீ அதுல இருக்கிறியா? There is no excitement there. People are pushed to think. அங்கே சந்தோஷமான ஆரவாரம் ஒன்றுமில்லை, எல்லாரும் யோசிக்கும்படியாக ஏவப்படுகிறார்கள். And in 15 to 23 is the second block. Some, however, some people study it in two different things. 15 to 20 is one, 21 to 23 is another one. But let me see it together. 15 to 23 together, second part. 15-லிருந்து 23 வசனம் வரைக்கும் அவருடைய செய்தியின் முடிவுரையின் இரண்டாவது பாகமாக நாம் பார்ப்போம். What makes me connect both that is the emphasis on fruit in both the aspects. இவைகள் இரு இரண்டிலும் இருக்கிற ஒரு ஒற்றுமை என்ன என்று சொன்னால், இதிலே கனி என்கிற ஒரு காரியம் இதை இது இரண்டையும் இணைக்கிறதா இருக்கிறது. And Jesus is saying there are truth prophets and false prophets. இங்கே நல்ல தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள், கள்ள தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். Just like there are two gates. இரண்டு வாசல்கள் இருக்கிறது போலவே இரு வகையான தீர்க்கதரிசிகள். And how to recognize them? It's by fruit you will recognize them. எப்படி அவைகளை அறிந்து கொள்வதென்ப என்றால் கனிகளாலே அவர்களை அறிந்து கொள்வீர்கள் என்று சொன்னார். And now we come to the last phase of Jesus's conclusion. இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த முடிவுரையின் கடைசி பகுதிக்கு நாம் வருகிறோம். Very important. மிகவும் முக்கியம். Jesus is saying, hey guys, all who came to listen to me, you are all building.
இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்க எல்லாரும் என்ன கவனிக்க வர்றீங்க, நீங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எதையோ ஒரு காரியத்தை கட்டி கொண்டிருக்கிறீர்கள். You are building, that is why you came to listen to me. நீங்கள் கட்டி கொண்டிருக்கிறீர்கள், கட்டுமானத்தில் இருக்கிறீர்கள், அதனால தான் என்னுடைய செய்தியை கேட்க வந்திருக்கிறீர்கள். My dear people of God, we are all building, that is why we are here on a Thursday evening to listen to God's word. தேவ ஜனமே, நீங்களும் நானும் கட்டுமான பணியில் ஈடுபட்டு இருக்கிறோம், அதனால தான் இந்த வியாழக்கிழமை இரவு கர்த்தருடைய வார்த்தையை கேட்க இங்கே வந்திருக்கிறோம். We are building our spiritual life. நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை நாம் கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறோம். This is shocking from the mouth of Jesus. ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய வாயிலிருந்து புறப்பட்ட இந்த வார்த்தை அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. It is possible to build a Christian life without foundation. இது கிறிஸ்தவ வாழ்க்கையை எந்த விதமான அடித்தளமும் இல்லாமல், உறுதி இல்லாமல் கட்டி எழுப்புவது சாத்தியம். It is possible. சாத்தியம். That is what makes me scared this evening. அதுதான் என்னை அச்சுறுத்துகிறதா இருக்கிறது. Sometimes the things that we think are the foundation are challenged when we read 5-7 chapters. சில வேளைகளிலே அஸ்திபாரம் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறவைகள் அஸ்திபாரம் தானோ என்று நாம் அதிர்ச்சியாய் உற்று நோக்கத்தக்கதாக மறுபரிசீலனை செய்யத்தக்க அளவுக்கு அது அஸ்திபாரமா இல்லையா என்று சொல்லி மாறிவிடுகிறது. Listen to me very carefully. நல்ல கவனிங்க. Sometimes we think that of going into the water, coming out, yeah, that is a foundation. சிலர் என்ன யோசிக்கறானோ, சில நேரத்துல அஸ்திபாரம்னா தண்ணிக்குள்ள போகணும், முங்கணும், வெளிய வரணும், அதோட முடிஞ்சது. That's it. அவ்வளவுதான். Foundation is done. அடித்தளம் அடித்தளம் போட்டாச்சு. And I'm building my house. இதுக்கு மேல நான் கட்டடத்தை கட்ட ஆரம்பிக்கிறேன். Baptism is important. ஞானஸ்நானம் முக்கியம். Baptism is the sign that you have faith. நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள் என்பதற்கு வெளியரங்கமான அடையாளமே ஞானஸ்நானம். Baptism is also a symbolic way in which you proclaim that you are dead and the man who is coming out is coming in newness. ஞானஸ்நானம் என்பது ஒரு அடையாளமாக இருக்கிறது. எதற்கு என்றால், நான் இப்பொழுது பழைய மனிதனுக்கு மரித்து, பாவத்திற்கு மரித்து, புதிய மனிதனாய் இப்பொழுது நான் கிறிஸ்துவோடு இருக்கிறேன் என்று சொல்லி. So pastor, what is your definition of foundation? அப்படின்னா அடித்தளம் என்றால் என்ன? What is the foundation? அதனுடைய விரிவுரை என்ன? Thankfully Jesus himself has said that we don't need to go anywhere else to find out what is the foundation. இயேசு கிறிஸ்துவே அடித்தளம் என்றால் என்ன என்பதையும் சொல்லிவிட்டார். வேற எங்கும் நாம் சென்று அதை கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. We just need to read verse 24 little more carefully. 24வது வசனத்தை இன்னும் அதிக ஜாக்கிரதையோடு வாசித்தால் போதும். Therefore everyone who hears these words of mine and puts them into practice is like a wise man who built his house on the rock. ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். Again, I don't know how many of you read it carefully. எத்தனை பேர் கவனமா வாசிச்சீங்கன்னு தெரியல. If you read carefully, you may say, yeah, pastor, foundation is obedience. நீங்க நல்ல ஆழ்ந்து கவனித்தீங்கன்னா நீங்க சொல்லுவீங்க, பாஸ்டர், அந்த அடித்தளை என்னன்னா கீழ்ப்படிதல். Because it says puts them into practice, it's about obey. ஏன்னா இந்த வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவன், அதை செயல்படிவப்படுத்துகிறவனாகவே கீழ்ப்படிதல். But sometimes we miss the first part. சில நேரத்துல அந்த வசனத்தின் முதல் பகுதியை நாம் விட்டு விடுகிறோமோ? You know what is the first part? என்ன தெரியுமா? Those who hear these words of mine. இந்த என்னுடைய வார்த்தைகளை. These words of mine. இந்த வார்த்தைகளை கேட்டு. Which words? எந்த வார்த்தைகள்? From 5-7. 5-7 ஏழு வரைக்கும். You have to really study. We all have to study 5-7. நீங்களும் நானும் 5-7 மத்தேயு 5வது அதிகாரத்திலிருந்து 7வது அதிகாரம் நல்ல படிக்கணும். Yes, yes, it could be applied to all the teachings of Jesus. I agree. இயேசு கிறிஸ்துவினுடைய எல்லா போதகமும் இதற்குள் அடங்கும் என்பது உண்மைதான். நான் ஒத்துக்கொள்ளுகிறேன். We have to obey the 27 books and whatever is written in the New Testament preachings of Jesus. I agree. இங்கே புதிய ஏற்பாட்டில் இருக்கிற இயேசுவின் போதனைகள் எல்லாம், புதிய ஏற்பாடு வேத வசனம் முழுவதுமாக நான் கீழ்ப்படியணும் உண்மைதான். That these words. ஆனால் இயேசு சொன்ன, நான் சொன்ன இந்த வார்த்தைகள் அதை விட கூடாது. Why I underline that these words? இந்த வார்த்தைகள் என்பதை நான் அடிக்கோடிட்டுக் கொள்ளும்படியாக சொல்லுகிறதே. Because many in Christendom today doesn't believe that this is practical. ஏன்னா இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே அநேகர் இது நடைமுறைக்கு சாத்தியமல்ல என்று சொல்லுகிற ஒரு காலகட்டம். They preach
this is not for us to obey. இது அவர் பேசினாரு, ஆனா இதெல்லாம் நம்ம கீழ்படியணுங்கிறது இருக்குதா? This is not practical. இது நடைமுறைக்கு ஆகாது. There is an attack of the enemy on 5 to 7. இந்த 5வது அதிகாரத்திலிருந்து 7வது அதிகாரத்திற்குள்ளாக இருக்கிற இந்த காரியத்தின் மீது எதிரி போர் தொடுத்து கொண்டிருக்கிறான். But my prayer is that in this fasting prayer God will open our inner eyes to see the truths which are there in chapters 5 to 7 of Matthew. இந்த 5லிருந்து 7வது அதிகாரத்திற்குள்ளாக இருக்கிற ஆழ்ந்த வேத சத்தியத்தை காணும்படி நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று சொல்லுவதே எனக்கு என்னுடைய ஜெபமாய் இருக்கிறது. Those who hear these words of mine and put them into practice. இந்த வார்த்தைகள் என்னுடைய இந்த வார்த்தைகளை கேட்டு அதை அதன்படி செய்கிறவர்கள். So hearing is not foundation. கேட்கிறது அஸ்திபாரம் இல்ல. Even this evening we are all going to hear. இன்னைக்கு கூட நாம கேட்டுட்டு இருக்கோம் உட்கார்ந்து. That's not the foundation. அது அஸ்திபாரம் இல்ல. Obey. செயல்படி these words, இந்த வார்த்தைகள், that is going to be the foundation. அதுதான் அஸ்திபாரமாய் அமைய போகிறது. So what we are doing now by around 8:15 or 8:20, we have to evaluate our own lives. Am I having the foundation? 8:20 வரைக்கும் நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால் உட்கார்ந்து கவனித்து இந்த அஸ்திபாரத்திற்கு மேலே நான் கட்டப்பட்டிருக்கிறேனா, அஸ்திபாரம் எனக்கு இருக்கிறதா என்பதை நாம் பரிசீலனை செய்ய போகிறோம். Pastor, I worked whole day. I'm feeling a little bit tired. I think this is like another sermon. No, this is not like another sermon. You read verse 27, you know how critical it can be. நீங்க ஒருவேளை சொல்லலாம், பாஸ்டர் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கிறேன், கொஞ்சம் டயர்டா இருக்கிறேன், ஒரு பிரசங்கம் பண்ணீங்கனா கேட்டுட்டு போயிருவேன் நினைச்சீங்கன்னா அப்படி கிடையாது. நல்ல 27வது வசனம் நல்ல பாருங்க, எவ்வளவு முக்கியம்ன்றது உங்களுக்கு தெரியும். Very crucial. மிகவும் முக்கியம். Literally this is going on in Kerala now. இது இப்ப கேரளால எழுத்தின் பிரகாரமா நடந்துட்டு இருக்கு. This will happen to our spiritual construction one day. ஒரு நாள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலேயும் இது நடக்கும். The rain came down. பெருமழை வந்தது. Streams rose. பெருவெள்ளம் வந்தது. And the winds blew. காற்று அடித்தது. And beat against that house and it fell with a great crash. அந்த வீட்டின் மேல் மோதி அடித்தது. அது அஸ்திபாரம் இல்லாதபடினாலே விழுந்தது. So the message is very important. இந்த செய்தி மிகவும் முக்கியம். Otherwise we will have the super structure and one day we will fall down. காரணம், நல்ல ஒரு கட்டமைப்பு இருக்கும், திடீரென்று சொல்லி அது விழுந்து விடும். This great crash is not talking about our sickness. இந்த பெரிய வீழ்ச்சிங்கிறது நம்முடைய வியாதியை குறித்து சொல்லவில்லை. This great crash is not talking about anything that happens with your vehicle or house or health. இது இந்த பெரிய வெள்ளம் அடிச்சு வீடு விழுகிறதுங்கிறது உங்க வண்டிக்கு ஏதோ ஆகுறதோ இல்லைன்னா உங்களுடைய சொத்து போறதோ இந்த உலகத்தின் காரியங்களுக்கு நீங்க இழக்கிறதோ குறித்து சொல்லவில்லை. This is about eternal judgment. இது நித்திய நியாய தீர்ப்பை குறித்து சொல்லுகிறது. How do you know? எப்படி சொல்ல முடியும்? You just need to interpret that in the context. நீங்க அதை அந்த கர்த்தருடைய வார்த்தையின் அந்த சுற்று வட்டாரத்தின் அடிப்படையில் நீங்கள் அதை ஆய்வு செய்ய வேண்டும். Look at verse 23, the previous phase of that conclusion. Verse 23, then I will tell them plainly, I never knew you. 23வது வசனத்தில் பாருங்க, நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை என்று நான் அவர்களுக்கு சொல்லுவேன். When is that going to be? எப்போ? On the day of judgment. அவருடைய நியாய தீர்ப்பின் நாளிலே. That is not going to happen now. அது இப்ப நடக்க போகிறது இல்லை. False prophets are not going to be confronted by Jesus on a stage today. இன்றைக்கு மேடையின் மேலே தானே கள்ள தீர்க்கதரிசிகள் இயேசுவினாலே தீர்க்கப்பட போகிறது இல்லை. False prophets will also get lot of stages. அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் இது போன்ற மேடைகள் அவர்களுக்கு கிடைக்கிறது. And maybe make lot of money. அதன் மூலமாக அவர்கள் அதிக லாபத்தை மீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். But on that day they will get a shock. ஆனால் அந்த நாளிலே அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருக்கிறது. Judgment day. நியாய தீர்ப்பு நாளிலே. Away from me you evil doers. எல்லாரும் அக்கிரம செய்யக்காரர், என்னை விட்டு அகன்று போங்கள். And many so called disciples will get a shock on that day because their construction will fall down. சீஷர்களாக காணப்படுகிறவர்கள் அநேகர் தங்களை சீஷர்களாக பாராட்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு ஒரு அதிர்ச்சி இருக்கும். காரணம், அந்த நாள் அவர்களுடைய கட்டுமானம் எல்லாம் விடிந்து விடும். Now we don't know whether the construction will stay or not. We don't know now. இப்போ அந்த கட்டடம் இருக்குமா நிக்குமா விழுந்துருமா நமக்கு தெரியாது. So stay awake. ஆகவே விழித்திருங்கள். There is something that is going on from 5 to 7 that holds these chapters together. இந்த 5லிருந்து 7 அதிகாரங்களிலே இவைகளை இணைத்து பிடிக்கிற ஒரு காரியம் உண்டு. Jesus was somebody who was a skilled orator, I would say. இயேசு கிறிஸ்து மிகவும் தேர்ந்த ஒரு பேச்சாளர் என்று நான் சொல்லுவேன். He is not like some preachers who don't prepare
just go up and say one thing from here, one thing from here, one thing from here. At the end of it, you don't know what exactly he said. He was not like that. Yesu Christu indha naatkalil prasangiyargal maadhiri prasangatha thayar pannaama vandu inge irundhu onnu anga irundhu onnu solli kadaisila nam ellarayum kolapi yaar yaarukku onnum puriyama pogura appadi petta prasangiyar avar alla. Yeah, whatever he said is good, but there is no proper structure. Jesus is not like that. அவர் சொன்ன எல்லாமே நல்லா தான் இருந்தது ஆனா சரியான ஒரு வடிவம் இல்ல போல இருக்குது பிரசங்கம் இயேசு அப்படி இல்ல Jesus in fact is setting a model இயேசு கிறிஸ்து இங்கே ஒரு முன்னுதாரணத்தை வைக்கிறார் Listen to me carefully நல்லா கவனிங்க There is a theme that holds the first sermon of Jesus இயேசு கிறிஸ்துவின் முதல் பிரசங்கத்தை ஒன்றாய் காட்டுகிற ஒரு தலைப்பு உண்டு In fact that is the foundation அதுதான் உண்மையான அஸ்திபாரம் We have to obey that அதுக்கு தான் நாம கீழ்ப்படியணும் The hint of it is given in 5 verse 8 அதனுடைய ஒரு துணுக்கு நமக்கு 5வது அதிகாரம் 8வது வசனத்தில் கொடுக்கப்படுகிறது chapter 5 and verse 8 5வது அதிகாரம் 8வது வசனம் blessed are the pure in heart இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் you see that word heart இருதயம் this is a hint a clue to understand this sermon in the mulu seidhayum arindu kolluvadharkana oru thurupa idirukirathu the fact of the matter is the matter of heart in the seidhayin satyam oru irudhayathin karyamai irukirathu being pure in heart irudhayathil sutthamullavanai irupathu for they will see god kaaranam avargal devanai darisippargal they will see the things of god which others cannot see kartharudaiya kaaryathai mattravargal kangal kaanadirukka avargal kaanpargal look at 5:23 and 24 5th adhigaram 23 24 vasanam see how these things are developed in the sermon indha kaaryathin adutha alavukku yesuvidai எப்படி கொண்டு போகிறார் என்று பாருங்கள் The matter of heart is developed in this sermon. இருதயத்தினுடைய காரியம் இந்த இடத்திலே இந்த செய்தியிலே கர்த்தர் இன்னும் அதை வலுக்க செய்கிறார். Therefore if you are offering your gift at the altar and there remember it's a matter of mind remember that your brother or sister has something against you leave your gift there in front of the altar first go and be reconciled then come and offer your gift நீ கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தும் பொழுது உன்னுடைய சகோதரன் பெயரிலே உனக்கு குறை உண்டானால் முதலாவது உன் காணிக்கை அங்கே தானே வைத்து விட்டு போய் முதல் உன் சகோதரனோடு சீர் பொருந்து பின்பு வந்து எனக்கு காணிக்கை செலுத்து For you to understand, let me put it this way. நீங்கள் இதை சுலபமாய் புரிந்து கொள்ள நான் உங்களுக்கு இப்படி சொல்லட்டும். You are going to offer that gift to the altar. நீங்கள் பலிபீடத்தண்டையிலே காணிக்கை செலுத்த போகிறீர்கள். Nobody is going to stop you. நீங்க இத கொடுக்காத செய்யாதன் யாரும் உங்களை பிடிச்சு நிறுத்த போறது Nobody is going to come and say you have no right to offer நீ இத கொடுக்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி உனக்கு உரிமை இல்லைன்னு சொல்லி யாரும் சொல்ல மாட்டாங்க Only you know உங்களுக்கு மட்டும் தான் தெரியும் Because it is a matter of heart ஏன்னா இது இருதய சமாச்சாரம் If somebody has something against you மற்றவனுக்கு உன் பெயரில் குறை இருக்குமே It is not you have something against உனக்கு மற்றவங்க மேல பிரச்சனை இருக்குதா குறை இருக்குதான்னு இல்ல We have something against somebody and then go for offering sacrifices there itself it is disqualified there is no negotiations on that முதல்ல உங்களுக்கு மற்றவங்க பேர்ல குறை உண்டு குற்றம் உண்டு அப்படினா நீங்க அங்க காணிக்கை செலுத்த போறதுக்கு முன்னாடியே அது ரிஜெக்ட் ஆயிடுச்சு அடுத்த விஷயம் this is another level ஆனா இது வந்து அடுத்த அளவு you don't have anything உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல மத்தவங்க மேல you remember that last few weeks he was not shaking hands or he's turning face or he has something against you انا கடந்த சில வாரமா அவர் முகத்தை திருப்பிட்டு போறாரு அவங்க கை குலுக மாட்டேங்கறாங்களே என்ன அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது போல இருக்கு first go reconcile முதல்ல போய் சீர் பொருந்து see this theme of heart and inward righteousness was even there in the old testament பழையற்பாட்டு காலத்திலும் கூட இந்த இருதய சமாச்சாரம் இருந்தது உள்ளான ஒரு மனிதனுக்குள்ளாக இருக்கிற உள்ளான பரிசுத்தம் உள்ளான நீதி நியாயம் இதெல்லாம் இருந்தது In Psalm 73 verse 1 a hint of pure in heart was already there சங்கீதம் 73 1ல ஏற்கனவே சுத்த இருதயத்தை குறித்து தாவீது சங்கீதக்காரன் எழுதி வைத்திருக்கிறான் And even with this matter of 23 24 Judaism the Jewish religion stressed
reconciliation between individuals. They already stressed it. Inge 5th adhigarathile 23 24 vasanathile nam paarkira maadhiri yuda madha thalaivargal andha kaalathile yerkanave ullana sutham irudhaya sutham ivigalai kurithu avargal mukkiyathuvam koduthirundargal. This is not a new thing for them. Idu pudusilla. That God would not accept an outward offering if one is not right with neighbor or one is doing injustice. God would not accept offering. They know it. Veliyarangamana oru kaariyate kaanikey seluthradhukku munnadi ullana irudhayam seriyilla yaarukku oru prachana irukkirathu kurai undu seer porundamal poi kaanikey kodutha aandavarai yetrukolla maattar endradhu ivargal arindirundargal. Jesus is bringing a theme which is forgotten in the Old Testament. Palayer paattin kaalathile marakkappatta oru kaariyate Yesu Kristu ivargalukku nenaipoottugirar. It is there that heart is important. Irudhayam mukkiyam endru நமக்கு ஏற்கனவே அது இங்க இருக்குது பழைய ஏற்பாட்டில். You look at Genesis 4 4 to 7 Cain Abel offering, there itself you know God looks at the heart. ஆதியாகமம் 4வது அதிகாரத்துல 4ல இருந்து 7 காயின் ஆபேல் காணிக்கையின் போதே கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார் என்பது புலப்பட்டு விட்டது. You look at Proverbs 15 8 heart is important than offering. நீதிமொழிகள் 15 8 ல பாருங்க காணிக்கை இருதயத்தை விட முக்கியம்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. You look at Isaiah chapter 1 10 to 15 heart is important. ஏசாயா 1வது அதிகாரம் 10ல இருந்து 15 இருதயம் முக்கியம். In Jeremiah 6 20 it is not just external offerings, what you do with your life matters. எரேமியா 6வது அதிகாரம் 20ல நீ வெளியரங்கமான காணிக்கை அல்ல உன்னுடைய வாழ்க்கையை வைத்து நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பது முக்கியம். We will read one passage from Amos, Prophet Amos in chapter 5 and verse 23 and 24. Amos 5th adhigaram 23 mudal 25 vasanangal varai paarkom. 23 and 24. 23 24 vasanangalai paarkom. External righteousness God already always desired. வெளியரங்கமான நீதி ஆண்டவர் எப்பொழுதும் பிரியப்படுகிற ஒன்றுதான். Look at Prophet Amos chapter 5 23 24. Amos 5th அதிகாரம் 23 24 வசனங்களை பாருங்கள். Away with the noise of your songs. உன் பாட்டுகளின் இறைச்சலை என்னை விட்டு அகற்று. I will not listen to the music of your harps. உன் வீணைகளின் ஓசையை நான் கேட்க மாட்டேன். God is not hungry and thirsty after that music sound. Without that I cannot live. It is not like that even in the Old Testament. ஆண்டவர் இசைக்கருவியோடு இருக்கிற அந்த ஆராதனையில தான் நான் மயங்குவேன், அதுல தான் நான் இருப்பேன் இல்ல அப்படி சொல்லல. பழைய பாட்டு காலத்துல இருந்து அது சொல்லிட்டாரு தெளிவா. God says I will not listen to the music of your harps. உன் வீணையின் ஓசையை நான் கேட்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லிவிட்டார். Verse 24, but let justice roll on like a river, righteousness like a never failing stream. 24th vasanathile nyayam thannirai polavum neethi vattrada nadiyai polavum purandu varakadavudu. Already there. அது ஏற்கனவே பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்டு ஆகிவிட்டது. But the Pharisees, teachers of the law, forgotten it. ஆனால் பரிசேயர்களும் வேதபாரகர்களும் அதை மறந்து விட்டார்கள். They are concerned about offering. அவர்களுக்கு காணிக்கை மேல தான் இப்ப கண்ணு. Like the way we are concerned these days about singing. நாம் இந்த நாட்களிலே பாடல்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோமே அதே போன்ற ஒரு காரியம். Like the way we are concerned about how to beautify that piece that you play in guitar or keyboard little more better. நான் இப்பொழுது இந்த பாடல் ஆராதனையிலே வாசிக்கிற அந்த இசை கருவிகளின் வாத்தியத்தின் வரிகளை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தட்டும். Offerings are important. காணிக்கைகள் முக்கியம். Music is important. இசை முக்கியம். But heart is more important. ஆனால் இவைகளுக்கு மேலாக இருதயம் முக்கியம். Fasting prayer, God wants us to evaluate our own life. இந்து உபவாச ஜப நாட்களிலே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்கும்படியாக அழைக்கிறார். The word of the Lord, I will not listen to that music. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது இல்லாவிட்டால் அந்த இசை கருவி என்னை விட்டு அகற்று. His eyes are penetrating our hearts. நம் அவருடைய கண்கள் நம்முடைய இருதயத்தை ஊடுருவி பார்த்துக் கொண்டிருக்கிறது. Look at the sermon, blessed are the pure in heart. அந்த செய்தியை கேளுங்கள், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். If you remember anything, nobody is going to stop your offering. You have to go reconcile. யாரும் உன்னை பார்க்க போவது இல்லை, யாரும் உன்னை கவனிக்க போவது இல்லை. ஆனால் நீ ஒரு காரியத்தை நினைவு கூறுவாயே, ஆனால் நீ மனந்திரும்ப வேண்டும். There is one theme in Jesus's heart. இயேசு கிறிஸ்து இந்த இருதயத்தை குறித்து பேசுகிறாரே, இதுல ஒரு காரியம் இருக்கிறது. I want to communicate about heart. இந்த இருதயத்தை குறித்து நான் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். 5:27 and 28. 5வது அதிகாரம் 27 28 ல பாருங்க. How this theme is developed. எப்படி இந்த
காரியத்தை இந்த தலைப்பை ஆண்டவர் வலியுறுத்துகிறார் என்று சொல்லி Jesus says you have heard that it was said you shall not commit adultery but I tell you that anyone who looks at a woman lustfully has already committed adultery with her in his விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று பூர்வத்தில் உனக்கு உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறாயே நான் உனக்கு சொல்கிறேன் ஒரு ஸ்திரியை இச்சையோட பார்க்கிற எவனும் தன் இருதயத்திலே அவளோடு விபச்சாரம் செய்தாய்விட்டது You have heard in Moses's writings that you should not commit adultery Moses-in eluthukalai kelvipettirukkirai vibacharam seyyadirupayaga endru an external physical act oru sarirathai eedupaduthina oru seyalai adu kurikkirathu the issue is not about doctrine they know it is wrong idu upadesa kolaru alla kaaranam ivargalukku yerkanave idu seyyakoodadhu endru avargal arindirundargal the issue is heart பிரச்சனையா sometimes we can have all the doctrines right சில நேரத்துல எல்லா உபதேசங்களும் சரியான கட்டமைப்பில் நம்முடைய வாழ்க்கையில இருக்க கூடும் but have no foundation ஆனால் அஸ்திபாரம் மட்டும் இல்ல Pharisees had all the foundation doctrines right அப்போ அந்த பரிசேயர்களுக்கு எல்லா விதமான உபதேசங்களும் கட்டமைப்புகளும் சரியா இருந்தது In Matthew's Gospel 23 Jesus said looking at Pharisees you learn all the things what they say இந்த மத்தேயுல 23வது அதிகாரத்துல பரிசேயர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார் இவர்கள் சொல்லுகிற எல்லாவற்றையும் நீங்கள் செய்யுங்கள் Because their doctrine is without fault ஏனா உபதேசத்தில் இவர்கள் தேறினவர்கள் அதிலே பிழை இல்லை But they miss the matter of heart ஆனால் இந்த இருதயத்தின் சமாச்சாரத்தை அவர்கள் விட்டு விட்டார்கள் You committed adultery with her in his heart Jesus says இயேசு சொல்றாரு நீ ஏற்கனவே உன்னுடைய இருதயத்தில் அவளோடு விபச்சாரம் பண்ணிட்ட This reminds us of Exodus 20:17. யாத்திரையாகமம் 20:17 நமக்கு இது நினைப்பூட்டுகிறது. Do not covet. நீ இச்சியாதிருப்பாயாக. Do not covet the last commandment. கட்டளைகளிலே கடைசியான பிறன்பொருளை இச்சியாதிருப்பாயாக. That is something that people cannot see. அததான் ஜனங்க பார்க்க மாட்டாங்க. The 10 commandments is ending with a hint of the heart in the 10 kattalaigalile kadaisi kattalai adai mudikkira nerathile andha irudhayathai thodugiradhai adu irukirathu this is an exegesis of do not covet idu aandavaraga yesu christuvin prasangam ichiyadirupayaga appdin sonnare adinudaiya velipaadu jesus is little more elaborating in the 10 commandments you have read do not covet but you are manipulating you are misinterpreting this is what I meant do not covet it is possible to commit adultery in heart yesu christ solugirar in the 10 kattalaigalile kadaisiyaga ichiyadirupayaga endru kelvippattirukkireergale adai marandu vittirgalo idu irudhayathirkuriya kaaryam irudhayathile sariram illamal vibacharam seivathu saathiyam Are you with me my dear brothers and sisters? என்னோடு இருக்கீங்களா என் அருமை சகோதர சகோதரிகளே? We are talking about Jesus's first sermon. இயேசு கிறிஸ்துவினுடைய முதல் செய்தியை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறோம் பார்த்து கொண்டிருக்கிறோம். Holding together 5 to 7. 5 இலிருந்து 7 அதிகாரங்களை ஒன்றாக இணைத்து பிடிக்கிற ஒரு தலைப்பு. If these 3 verses made you to think look at what follows இந்த மூன்று காரியங்கள் ஒருவேளை நீங்கள் உங்கள் இருதயத்தை சீர்தூக்கி பார்க்கும்படியாக உங்களை அழைத்திருக்குமேயானால் தொடர்ந்து என்ன இருக்கிறது என்று பாருங்கள் chapter 6 1 to 18 could be understood together in one title ஆறாவது அதிகாரம் 1 இலிருந்து 18 வசனம் வரைக்கும் ஒரே தலைப்பின் கீழே அறியப்படுகிறது secret spirituality ரகசிய ஆவிக்குரிய வாழ்க்கை secret spirituality ரகசிய ஆவிக்குரிய வாழ்க்கை and how it is manifested in 3 different aspects Jesus is saying in 1 to 18 1 முதல் 18 வசனங்களுக்குள்ளாக இயேசு கிறிஸ்து எப்படி செயலாகுகிறது என்பதை 3 பரிமாணங்களாய் சொல்கிறார் look at chapter 6 verse 1 to have an introduction to that chapter 6th அதிகாரம் முதலாவது வசனத்தை பாருங்க இந்த அதிகாரத்தினுடைய முன்னுரை இது be careful not to practice your righteousness in front of others to be seen by them manushar kaana vendum endru avargalukku munbaga ungal dharmathai seyyadapadikku echirikkaiya irungal in other words in simple terms don't do it only externally இன்னொரு விதத்துல சொல்லுவோமேயானால் எளிமையாய் சொன்னால் வெளியரங்கமா மட்டும் காரியத்தை செய்யாதே heart is important இருதயம் முக்கியம் Don't do it for others to be seen. மற்றவர்களை பார்க்க செய்யாதே. In 3 different aspects Jesus says that. 3 காரியங்களிலே ஆண்டவர் அதை சொல்கிறார். Secret charity.
நீ ரகசியமான கொடை தான தர்மம் 6:1-4 6:1-4 வசனம் secret prayer ரகசிய ஜெபம் 5-15 secret fasting ரகசிய உபவாசம் 16-18 16:18 வசனங்கள் 1-18 is held together secret spirituality 6:1-18 வசனங்கள் வரை இருக்கிற ஒரே காரியம் ஆவிக்குரிய வாழ்க்கை ரகசியமான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை Jesus is developing the theme of heart இந்த இருதயத்திற்குரிய காரியத்தை ஆண்டவர் இன்னும் வலுப்படுத்தி வருகிறார் It is possible to give without having the heart இருதயத்தில் ஒன்றும் இல்லாமல் இருதயம் சொல்லாமல் கைகளாலே கொடுக்க முடியும் You know why people gave தங்களை கனப்படுத்தும்படியாக கொடுத்தார்கள் வெளியரங்கமான ஒரு செயல் அவ்வளவுதான் நீயோ தர்மம் செய்யும் பொழுது உன்னுடைய வலது கை உன்னுடைய இடது கை கொடுக்கிறதை அறியக்கூடாது என்று சொல்லி Pastor, what does that mean? அப்படி என்ன Can we ever give left hand, right hand without knowing right hand? Can left hand give? How is it possible? What is this? எப்படி உண்மையா எழுத்தின்படி இது முடியுமா இந்த கை கொடுத்துட்டு இந்த கைக்கு இது தெரியாம இருக்குமா This is an example of hyperbole, exaggeration of a fact to make a point. இங்கே ஒரு ஒரு உண்மையை மிகைப்படுத்தி ஒரு காரியத்தை ஆண்டவர் புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார் What is the point here? சொல்ல வருகிற தாற்பரியம் என்ன? The point is do not give for others to be seen. காரியம் என்னன்னா இதனுடைய ரகசியம் என்னன்னா நீ கொடுக்கும் பொழுது மற்றவர்கள் காண அது கொடுக்க வேண்டாம். But we all know sometimes when we give others will see. சில நேரத்துல நாம கொடுக்கும் பொழுது ரெண்டு கண்ணு அதை பார்க்க தான் செய்யும். On this Sunday when you give to that flood affected area people will see. இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்க அந்த flood affected areaக்கு நீங்க காணிக்கை கொடுத்தீங்கன்னா மற்றவங்க பார்ப்பாங்க. Don't stop giving because on Thursday God spoke to me I have to give without left hand right hand knowing that is not the message. இன்னைக்கு தர்ஸ்டே பாஸ்டர் வந்து பிரசங்கம் பண்ணாரு வலது கை கொடுக்கிறது இடது கை தெரிய கூடாதுன்னு சொன்னாரு ஆகவே இந்த ஃப்ளட்டுக்கு நான் கொடுத்தா மத்தவங்க எல்லாம் பார்ப்பாங்கன்னு கொடுக்காம இருக்காதீங்க you give not with an intention to get applause you give from the heart நீங்கள் கொடுங்கள் கரகோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு அல்ல ஆனால் உங்கள் இருதயத்திலே அது ஏவப்பட்டபடியாலே செய்யுங்கள் and you know what jesus said about prayer இயேசு ஜெபத்தை குறித்து என்ன சொன்னார் தெரியுமா what was wrong with this group of people pharisees they don't pray பரிசேயர்களுடைய பிரச்சனை என்ன அவங்க ஜெபிக்க மாட்டாங்களா what do you think why jesus was so upset with them அவர்கள் இயேசு அவர்களை குறித்து ஒரு கோபம் கொண்டிருந்தாரே காரணம் என்ன by the way was jesus upset with them இயேசு கிறிஸ்து அவர்கள் மீது கோபம் அடைந்திருந்தாரா look at the sermon chapter 5 verse 20 you would know the intensity of what jesus carries in his heart 5th adhigar 20th vasanathai neenga nalla paathinga yesu christuvin ullathil irundha andha kobathinudaiya alavu ungalukku theriyum look at 5:20 5:20 for I tell you that unless your righteousness who is this you disciples unless your righteousness surpasses that of the pharisees and the teachers of the law you will certainly not enter the kingdom of heaven veda paragar parisayargal enbulude neediyilum ungal needi adhigamaayiravittal paraloga rajyathil neengal praveshippadilla endru meyyagave ungalukku sollugire So now you know jesus is contrasting look at pharisees yesu christu pal solraar parisayara paaru they pray avanga jabikkiranga but they only pray in public ana veli erangamaga mathram jabikkirargal praying in public is not wrong மற்றவர்கள் இருக்க ஜெபிப்பது தவறு அல்ல Next time when somebody pastor ask you please pray brother no I will not pray because I will be like Pharisee if I pray no இந்த மாதிரி ஜெப கூட்டத்துல உங்களை பிரதர் வந்து ஜெபிங்கன்னு சொன்னா இல்ல நான் பரிசேயர் மாதிரி ஜெபிக்க மாட்டேன் ரகசியமா தான் ஜெபிப்பேன் சொல்லாதீங்க The problem with Pharisees was they only prayed in public பிரச்சனை பரிசேயர்களுக்கு என்னன்னா இந்த மாதிரி பொது கூட்டத்துல மட்டும் தான் ஜெபிச்சாங்க மத்தபடி ஜெபிக்கல Look at chapter 6 and verse 6 6th அதிகாரம் 6th வசனத்தை பாருங்க Jesus says disciples but when you pray go into your room close the door and pray to your father who is unseen then your father who sees what is done in secret நீயோ ஜெபம் பண்ணும் பொழுது உன் ஒரு அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு அப்பொழுது அந்தரங்கத்திலே பார்க்கிற உன் பிதா look at that heart இருதயம் பாருங்க is it seen by others மற்றவங்கள அதை பார்க்க முடியுமா heart is a seat of emotions desires will all that
இருதயம் எல்லா விருப்பம் வாஞ்ச இது எல்லாத்தினுடைய நாற்காலியா இருக்கிறது. It is the center of a person's life. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் கருவாய் அது இருக்கிறது. Denoting thoughts, emotions and will. இந்த இருதயத்திற்குள்ள இருந்தா உணர்வுகள் வருகிறது, சித்தம் வருகிறது, அதனுடைய வாஞ்சைகள் இருதயத்திலிருந்தா வருகிறது. But can the person who is sitting next to you see your heart? ஆனா இது எல்லாத்தையும் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற ஆள் பார்க்க முடியுமா? Can they see your heart? உங்க இருதயத்தை அவங்க பார்க்க முடியுமா? We are not talking about the organ. இந்த இருதயங்கிற ஒரு உறுப்பை குறித்து சொல்லல. We are talking about the thought, the will, the desire. Can others see it? என்ன வாஞ்ச விருப்பம் மத்தவங்க பார்க்க முடியுமா? Cannot. You shake hands with him or you judge by a person, wow, he's a good singer, praise God, anointed. That is on external. நீங்க ஒருத்தர பார்த்து கை குலுக்கி நீங்க சொல்றீங்க நல்ல அருமையா பாடுனீங்க, அபிஷேகம் பெற்றவங்க, நீங்க வெளியேறங்கோ, நீங்க வெளியே பாக்குறீங்க அவ்வளவுதான். But you cannot see the heart. உள்ள இருக்கிறத பார்க்க முடியுமா? That is exactly what Jesus is saying in chapter 6. அததான் ஆறாவது அதிகாரத்துல இயேசு சொல்றார். You appreciate a person by how much he gave. He gave to get all your thing and you say you are very spiritual, you gave lot of money. God. நீ வெளியே கொடுக்கறத பார்த்து இவர் இவ்வளவு கொடுத்தாரு, இவ்வளவு அருமையா கொடுத்தாரு, ஆவிக்குரிய ஒரு மனுஷன் போல இருக்குது, கொடுக்கிற ஒரு சகோதரன் போல இருக்குதுன்னு அப்படி நினைச்சீங்க, அதுதான் அவரும் விரும்பி கொடுத்தான் போல இருக்குது, முடிஞ்சது. Just like purity in heart is not seen. இருதயத்தின் பரிசுத்தம் காணப்படாமல் இருக்கிறது போல. Just like problem with a brother in the mind is not seen. ஆ பக்கத்துல இருக்கிற அந்த சகோதரனோடு கூட இருக்கிற இந்த பிரச்சனை உள்ள மனசுக்குள்ள இருக்கிற அந்த பிரிவுகள் பிளவுகள் தெரியாமல் இருக்கிறது போல. Just like adultery in your heart is not visible. இருதயத்தில் இச்சையாகிய விபச்சாரம் இருக்கிறது வெளியரங்கமாய் தெரியாதது போல. You must have a spirituality inside of you. உனக்குள்ளாக மற்றவர்கள் கண்கள் காண ஆமல் இருக்கிற ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வேண்டும். The secret of spirituality is spirituality in secret. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையின் ரகசியம் என்னவென்றால் ரகசியமான ஆவிக்குரிய வாழ்க்கை. God had brought us together in this fasting prayer. கர்த்தர் நம்மை இந்த உபவாச ஜெபத்தில் ஒன்று கூட்டி இருக்கிறார். Do we have a secret spirituality? ஆவிக்குரிய வாழ்க்கை, ஒரு ரகசியமான வாழ்க்கை நமக்கு இருக்கிறதா? Not to get the applause of others. மற்றவர்களுடைய கைத்தட்டை பெற்றுக் கொள்வதற்கு அல்ல. But secret prayer. ஒரு ரகசிய ஜெபம். Heart. இருதயம். Now we come to the real crux of the message. இந்த செய்தியினுடைய கருவுக்கு இப்பொழுது வருகிறோம். Fasten your seat belts. உங்களுடைய சீட் பெல்ட் இறுக கட்டி கொள்ளுங்கள். All what I said so far, yeah, okay, I must pray from the heart, not just from external. Yeah, I have to take care of my relationship from heart, all that is fine. இவ்வளவு நேரம் கொடுக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, உங்க மற்றவர்களோடு பேசும் பொழுது கசப்பு இதெல்லாம் சொன்ன நல்லதுதான். But look at 6:19 onwards. 6வது அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து பாருங்கள். In the sermons that we preach also, we may not hit the most important shot in the very first minute. சில நேரத்துல பிரசங்கத்துல கூட ரொம்ப முக்கியமான ஒரு குண்டை ஆரம்பத்திலேயே சுட மாட்டோம். We build up people. கொஞ்ச நேரம் பில்ட் அப் பண்ணுவோம். Build up. கொஞ்ச நேரம் அந்த இடத்திற்கு நேராக உங்க எல்லாரையும் கொண்டு வருவோம். Jesus is building. இயேசு கிறிஸ்துவும் அப்படிதான் பில்ட் அப் கொடுக்கிறாரு. Heart is important. இருதயம் முக்கியம். What others cannot see is important. மற்றவங்க பார்க்காம இருக்கிறது முக்கியம். கொடுக்கணும், ஜெபிக்கணும், அதெல்லாம். Secret spirituality has to be there. எங்க ரகசிய கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்கணும், முக்கியம். And building and finally hitting the bullseye. அப்பொழுது அதை கட்டி எழுப்பி பில்ட் அப் கொடுத்துட்டு கடைசியில் அந்த டார்கெட்டை பார்த்து சொல்றார். 19 onwards. 6வது அதிகாரம் 19வது வசனம். Do not store up for yourselves treasures on earth. பூமியிலே உங்களுக்காய் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்காதிருங்கள். Where bones and vermin destroy and where thieves break in and steal. பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும், திருடர்களும் கண்ணமிட்டு திருடுவார்கள். But store up for yourselves treasures in heaven. பரலோகத்திலே உங்களுக்காய் பொக்கிஷங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். Where bones and vermin do not destroy and where thieves do not break in and steal. அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுப்பதில்லை, திருடரும் கண்ணமிட்டு திருடுகிறதில்லை. Verse 21.
carefully. 21 நல்ல கவனியுங்க. For where your treasure is, there your heart will also be. உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயமும் இருக்கிறது. What is the matter here? இங்கே சொல்லப்படுகிற இந்த காரியம் என்ன? What is the foundation? அஸ்திபாரம் என்ன? Just like I cannot see the foundation of this building. இந்த கட்டடத்தினுடைய கடைக்காலை அஸ்திபாரத்தை இப்பொழுது பார்க்காமல் இருக்கிறது போலவே. Spirituality unseen is the foundation. ஆவிக்குரிய வாழ்க்கை மற்றவர்கள் காணாத நிலையில் இருக்கிற ரகசிய ஆவிக்குரிய வாழ்க்கையே அஸ்திபாரம். You must have gone to hundreds of housewarming services. நிறைய வீடு பிரதிஷ்டைக்கு போயிருப்பீங்க. And what do you appreciate? அங்க போய் என்ன பார்த்து பாராட்றீங்க? Have you ever took a round around the house and said, "Wow, beautiful foundation"? என்னைக்காவது எந்த வீட்டுக்காவது புதுசு கிரக பிரவேசம் பண்ண கூப்பிட்டா சுத்தி பார்த்து அஸ்திபாரம் சூப்பரா போட்டிருக்கீங்கன்னு சொல்லிருக்கீங்களா? You cannot do it. செய்ய முடியாது. Because you cannot see it. ஏன்னா நீங்க பார்க்கவே முடியாது. You appreciate, "Oh, from where did you get this handle? Door handle. கதவை முதல்ல திறக்கும் பொழுது இவ்வளவு அருமையான கைப்பிடி வச்சிருக்கீங்களா? கைப்பிடி எங்க வாங்குனீங்க? House owner is waiting for your question. நீங்க வீட்டு கட்டணம் வந்து நீங்க இந்த மாதிரி கேப்பீங்கன்னு எதிர்பார்ப்பாங்க. There is a story behind this. ஐயோ, அந்த கைப்பிடிக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு பிரதர். As you know, my son is in Germany. எங்க உங்களுக்கு தெரியும், என் பையன் ஜெர்மனியில இருக்கிறான். He wanted me to put this. I told him several times, no. இதுதான் நான் போடணும்னு சொல்லிட்டானே, எத்தனையோ தடவை சொன்னேன் இது வேண்டாம் அப்படினு. But he purchased from there and all the tax, everything he paid and finally brought it here. I don't want to say how much it costs. ஆனா ஜெர்மனியில இருந்து பார்சல் பண்ணி டாக்ஸ் எல்லாம் கட்டி கொண்டு வந்து அது எவ்வளவு செலவாச்சுன்னு கூட நான் உங்களுக்கு சொல்ல முடியாது அவ்வளோ. Then the house owner will take you inside and say stories about fan and light and curtain and bricks and all kind of things. வீடு கட்டன உள்ள கொண்டு போய் உங்களை அந்த ஃபேன் எங்க தெரியுமா, லைட் என்ன தெரியுமா, கர்ட்டன் என்ன தெரியுமா, செவர் என்ன தெரியுமா, பெயிண்ட் என்ன தெரியுமா கதை சொல்லுவான். But nobody would appreciate the foundation. ஆனால் யாரும் அந்த அஸ்திபாரத்தை தொடவே மாட்டாங்க. All of our spirituality is appreciated by others because they can see it. ஏன்னா மற்ற எல்லா ஆவிக்குரிய காரியத்தையும் மற்றவர்கள் பார்த்து பாராட்டுவார்கள். காரணம் அவங்க பார்க்கறாங்க. Whatever they see, they are appreciating. பார்ப்பதை பாராட்டுகிறார்கள். But the matter is what is not seen to others. ஆனால் விஷயம் என்னன்னா மற்றவர்கள் பார்க்காத நிலையில இருக்கிற ஒரு காரியம். The main point is, where is your heart today? இன்றைக்கு உங்க இருதயம் எங்க இருக்குது? அதுதான் முக்கியம். For sure, my heart is in heaven. பாஸ்டர், உண்மையாவே என்னுடைய இருதயம், என்னுடைய வாஞ்சை எல்லாம் பரலோகம்தான். That is where my heart is. அங்க தான் என்னுடைய இருதயம் இருக்கு. That unseen, that heart, the desire, it's there in heaven. I'm heavenward. நீங்க சொல்றீங்களே அந்த பார்க்க கூடாத நிலைமையில அந்த இருதயத்தின் வாஞ்சை அதெல்லாம் அங்கதான் பரலோகம் மேல் நோக்கி இருக்கிறது. That is where I'm having treasure, pastor. அங்கதான் என்னுடைய பொக்கிஷத்தை சேர்த்து வச்சிருக்கிறேன் பாஸ்டர். Then you must read the following verses, 22, 23. யார் 22, 23 வசனங்களை நீங்க வாசிக்கணும். All of a sudden, Jesus is bringing an analogy. இது இவைகள் எல்லாவற்றையும் இயேசு உருவகப்படுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறார். To talk about where is our heart. உங்க இருதயம் எங்க இருக்குது அப்படிங்கறத காட்டுறதுக்கு உருவகம். Without somebody helping us how to read this, we might think, why after heart he is bringing eye? கண்ணுக்கு இருதயத்தெல்லாம் சொன்னதுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப ஏன் கண்ணை பத்தி பேசுறாருன்னு சொல்லி யாரோ ஒருத்தர் சொல்லி புரிய வைக்கிற வரைக்கும் நமக்கு புரியாது. Very important. முக்கியம். Look at that verse 22, 23. 22, 23 பாருங்க. கண்ணானது சரீரத்தின் விளக்கா இருக்கிறது. உன் கண் தெளிவா இருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமா இருக்கும். உன் கண் கெட்டதா இருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளா இருக்கும். இப்படி உன்னில் உள்ள வெளிச்சம் இருளா இருந்தால் அவ்விருள் எவ்வளவு அதிகமா இருக்கும்? Very important about eye. மிகவும் முக்கியமான காரியம் கண்ணை குறித்து. If your eyes are healthy, உன் கண் தெளிவா இருந்தால், your whole body will be full of light. உன்னுடைய சரீரம் முழுவதும் வெளிச்சமா இருக்கும். And thankfully, in our new NIV Bibles, you don't need to learn Greek to understand this. In our NIV Bibles itself, there is a footnote for that healthy. நீங்க இந்த வசனத்திற்கு புரிந்து கொள்வதற்கு கிரேக்க மொழியில உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. NIV பைபிள்லயே அங்க ஒரு footnote கொடுக்கப்பட்டிருக்கிறது. Anybody has got footnote? Footnote யாரு பைபிள்ல அது இருக்கா? Can you please say it? பட் சொல்லுங்க. What is the word for healthy in the footnote? Healthyன்ற வார்த்தைக்கு என்ன footnote இருக்கு? Wrong. You're looking at wrong footnote. Huh? Sound? Sound? Sorry? Light?
You must look at the correct word. If your eyes are healthy, and in some of our NIV translation, there, conscience, generous. This is the closest you can get to the original language. Ninga idile inda unmayana moola bhashin arugamayil irukkira oru vaarthaiye neenga solluvinga na generous abdingra vaarthaiye. You know what was Jesus saying? Udharathvam. You know what was Jesus saying? Yesu Christ enna solraaru? The question is, where is your heart? Ungalude irudhayam enga irukkirathu endradhu dhaan kelvi. Because that is the foundation. Ena anga dhaan asthibaram irukkudhu. Others cannot see it. Mattum adha paaka mudiyadhu. Others will say your heart is in heaven because you are lifting hands and say hallelujah. Mattravanga ella unnudaiya irudhayam paralogathil irukku nenaipaanga kaarana kaiya vaalathu vaanathu thooki hallelujah paadrom. But we can say hallelujah, praise the Lord, without having heart in heaven. Inge irudhayam paralogathil illama kaiya thookavum mudiyum hallelujah. If your eyes are healthy, unudaiya kann theliva irundal, meaning if you are generous, abadina nee udharathvamai dharala gunamullavana irundal, generous with what, enna edha enna karyathile dharalam, generous with the money you have, ungalku irukkira panathai vaithu neengal dharalama irundal, then you will have treasures in heaven. அப்படி இருந்தா நீ பரலோகத்திலே பொக்கிஷத்தை சேர்த்து வைப்பாய். And then the next verse say, if your eyes are unhealthy. அடுத்த வசனம் சொல்லுகிறது உன் கண் கெட்டதா இருந்தால். In some translations, if your eyes are evil. சில இதுல உன் கண் பாவம் நிறைந்ததா இருந்தால், மோசமானதா இருந்தால் சொல்லுது. The original word, the closest you can get is, literal meaning is, if you are stingy person. இதனுடைய மூல பாஷை என்ன சொல்லுதுன்னா, நீ கஞ்சனா இருந்தா, லைக் எ மைசர் who don't share, ஒரு சரியான கஞ்சாம்பட்டி. If your eyes are unhealthy, உன் கண் தெளிவில்லாமல் இருந்தால், if you are stingy, you won't leave money, நீங்க கஞ்சமா இருந்தா காசு விட மாட்டீங்க, பிடிச்சு பிடிச்சு கொடுக்கணும். Then your whole body will be full of darkness. அப்படின உன் சரீரம் முழுவதுமாய் இருளா இருக்கும். Not that clear. Several things are there. This is very difficult. நிறைய காரியம் இருக்குது. தெளிவா இன்னும் தெரியல. மிகவும் கடினமான ஒரு காரியம்தான். Look at verse 22. Verse 22 we saw that word healthy eye and we said it is about generous, being generous. 22வது வசனம், கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது, அது தெளிவா இருந்தால் அப்படினா தாராள குணம். Just like our physical eye is a source for light to the whole body, nammudaiya inda kannanadu inda sarira prakaramana kann nammudaiya mulu sarirathirku oru vilakkai irukkirathu pole, if your eyes are healthy you see the body and it's a source of life for the whole, light for the body, inda kannanadu sariyaga telivaga irundal un mulu sarirathirku idu oru velichamai irukkirathu. If your eyes are unhealthy, if you are blind person, then there is no light on the body. ungalude kannula prachana irundha kannu kurida irundhadna unga sarira muluvudhumai irulai irukum. You might still walk, but you will hit here and there, unhealthy eyes. Innu nadakkalam kannu paarva seriyilla adanal appappo engiyadhu poi modirrudhu. And that evil eyes, stingy attitude is equal to darkness. Indha mosamana kannu adhaavadhu kanja gunam abdingiradhu irulukku samanam. If your eyes are unhealthy, your whole body will be full of darkness. So unhealthy eyes is connected with darkness and healthy eyes is connected with light. Inge telivana kangal enbadu velichathirkum, telivillada kan mosamana kan enbadu irulukkum sambandhapattathu. We all know we are called to walk in the light. Neengalu nanum velichathila nadakkumbadiyaga adaikkapattavargal endru ungalukku enakku theriyum. In Paul's letters several times, walk in the light. Nalla gavaninga Paul aneka nerathil ezhuthi irukkar, velichathile nadavungal, you are children of light, neengal oliyin pillaigalai irukkireergal. What did you read in Luke's gospel 16? Luke 16 la nama enna vaasichom? Don't miss that. Luke's gospel 16, adha marandu vida vendam. Luke 16, for the people of this world are more shrewd in dealing with their own kind than are the people of the light. இந்த ஒளியின் பிள்ளைகளை பார்க்கலாம், இப்பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் அதிக புத்திமான்களாய் இருக்கிறார்கள் தங்கள் சந்ததியில. Who are the people of the light? யார் வெளிச்சத்தின் பிள்ளைகள்? சொல்லுங்க, யார் யார் வெளிச்சத்தின் பிள்ளைகள்? It is easy to say Christians. கிறிஸ்தவங்க அப்படினு சொல்றது ஈஸி. It is easy to say disciples. சீஷர்கள் அப்படினு சொல்றது ஈஸி தான். It is difficult to say I am. நான் தான் அது அப்படினு சொல்றது ரொம்ப கஷ்டம். I am that
people or person of the light. Naan dhaan oliyin pillai endru solluvathu kashtam. Then there is a character that has to indicate that you are a person who belong to the light. Yenendral appadi solli vittal adai oorjida paduthuvatharku oru gunaadhisayam namakku avashyapadugirathu. That will show where your heart is. Adhu dhaan unnudaiya irudhayam enge irukkirathu endrai sutti kaattugirathu. If your eyes are healthy, கண்கள் தெளிவுள்ளதா இருந்தா, then you will be a generous man. நீ தாராள குணமுள்ளவனாய் இருப்பாய். That is an indication that you are in the light. நீங்கள் வெளிச்சத்தில் இருக்கிறீர்கள், ஒளியில இருக்கிறீர்கள் என்பதற்கான அறிகுறி அது. But if your eyes are evil, you are stingy. ஆனால் கண்கள் இருளா இருக்குமே ஆனால் நீங்கள் கஞ்சனாய் இருப்பீர்கள். You are in darkness. நீங்கள் இருளில் இருக்கிறீர்கள். You are not walking in the light. வெளிச்சத்தில் நடக்கவில்லை. Nobody can see this. இதை யாரும் பார்க்க முடியாது. Only at the end it will be revealed. கடைசியில இறுதியிலே தான் அது புலப்படும். Rain comes. மழை வரும். Streams rose. காற்று அடிக்கும். Wind beat. பெருவெள்ளம் வரும். And the spiritual building will collapse. ஆவிக்குரிய கட்டடம் அப்படியே சீட்டுக்கட்டு போல விழும். Because no foundation. காரணம் அஸ்திபாரம் இல்லை. What is the foundation? அஸ்திபாரம் என்ன? Those who hear these words of mine, naan sonna inda vaarthaigalai kekka, which words? Endha vaartha? Do not store up treasures, pokkashathai sekkada, but invest in the heavenly kingdom, paraloga rajyathil adai mudhalidu sei. Eyes has to be good, kangal thelivaa irukkanum. What exactly it means? அப்படினா என்ன? Lack of time, I want to go faster. Listen carefully. நேரம் குறுகலா இருக்கிறபடினால துரிதமாய் போகட்டும். You have two eyes, ரெண்டு கண்ணு இருக்கு, but you have only one vision. ஆனால் பார்வை ஒன்றுதான். If with two eyes, if you have two vision, it will be disastrous. உங்களுக்கு ரெண்டு கண்ணுக்கு ரெண்டு பார்வை இருந்ததுன்னா மோசமான விளைவுகள் இருக்கும். One eye in Hennur Bande, one eye towards Hebbal. ரெண்டு கண்ணு இருக்கு, ஒரு கண்ணு ஹென்னூர் பண்டேவை பாக்குற நேரத்துல, இன்னொரு கண்ணு ஹெப்பால பாக்கு. What is Jesus saying? இயேசு என்ன சொல்றாரு? Where your treasure is, there your heart will be. உன்னுடைய இதயம் எங்க இருக்குதோ அங்கதான் உன்னுடைய பொக்கிஷம் எங்க இருக்குதோ அங்கதான் உன் இதயம் இருக்கும். You cannot have heart on kingdom of God and on the material world at the same time. உங்களுடைய இதயம் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்குது, அதே நேரத்துல என்னுடைய இதயம் பொருள் ஆசையிலேயும் இருக்கு. It cannot go like that. அப்படி நடக்கவே நடக்காது. Most of the Christians are trying to balance it. அநேக கிறிஸ்தவர்கள் இதை சரிசமமாய் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. You know how they are trying to do it? எப்படி செய்றாங்க தெரியுமா? Their eyes are on material things. கண்கள் பொருளாசையில இருக்குது. And their hands are above. Give, give. கை எங்க மேல இருக்குது. Praying to Jesus only to get something here. இயேசுவே இது தாங்க அப்படினு சொல்லி இங்க வாங்குறதுக்கு இங்க கை நீட்டுறோம். Eyes are not there. கண் அங்க இல்ல. Eyes is on car. கண் கார்ல இருக்கு. Eyes is on house. கண் வீட்ல இருக்கு. Give. கொடுங்க ஆண்டவரே. Eyes are not good. கண்ணு சரியில்லை. You cannot function like that. அப்படி வேலை செய்ய முடியாது. Oh pastor, is it the meaning? பாஸ்டர் அதுதான் அர்த்தமா? That I cannot balance this two. இது ரெண்டையும் சேர்த்து எனக்கு ஒரே பொட்டலத்துல கிடைக்காதா? That is so sad. அப்படி இருக்க கூடாது, மோசம். Yeah, it is very sad. That is why crowd got amazed. அதனால தான் பாத்தீங்கன்னா இந்த அதிகாரத்தின் கடைசியில ஜனக்கூட்டம் இதை கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். Don't take my interpretation. என்னுடைய வியாக்கியானத்தை விடுங்க. Look at verse 24. 24வது வசனத்தை பாருங்க. What is this business of eye? கண்ணுடைய இந்த பிரச்சனை என்ன? What is this business of heart? இருதயத்தினுடைய வேலை என்ன? Verse 24. No one can serve two masters. ஒருவனும் இரண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்ய முடியாது. Don't read the second part now. இரண்டாவது பகுதி இப்ப படிக்காதீங்க. Then you will read. இப்பதான் படிக்கிறீங்க, பாருங்க பாருங்க, இப்பதான் பைபிள் பாக்குறீங்க. The moment we are restricted with something, immediately we are tend to do that. செய்யாதேன்னு ஒன்னு சொன்னா அப்பதான் அது செய்யணும்ன்ற ஆசையே அதிகமாகும். The reason why I asked not to read is because sometimes we get it wrong. We know it, we heard it several times, so most of you might get it right. But I have asked this question in some places, they say you cannot serve two masters. So who are the two masters? God and devil. இப்போ பாருங்க, நிறைய இடத்துல நம்ம அதை சரியா புரிஞ்சுக்கிறது இல்ல. நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கிற இந்த ரெண்டு எஜமான் யாரு? ரெண்டு எஜமான், ஒன்னு ஆண்டவர், ஒன்னு பிசாசு. But do you know what Jesus said? இயேசு என்ன சொல்றார் தெரியுமா? Look at that verse carefully. நல்ல கவனமா அந்த வசனத்தை பாருங்களேன். You cannot serve both God and money. நீங்கள் தேவனையும் பணத்தையும் ஒரே நேரத்துல எஜமானனாய் கொண்டிருக்க முடியாது. What is the sign of serving money?
பணத்திற்கு நாம் ஊழியம் செய்கிறோம் என்பதற்கு அடையாளம் என்ன? Sign of serving money. பணத்திற்கு நாம் ஊழியம் செய்கிறோம் அப்படின்றது பணத்துக்கு நாம் அடிமைன்றது என்ன அடையாளம்னா கஞ்சத்தனம். Bible is not against money. வேதம் பணம் வைக்க கூடாதுன்னு சொல்லல. In the first century also there were extremes, even now also there are extremes. முதலாவது நூற்றாண்டிலேயும் ரெண்டு வகையிலேயும் மிக மிதமிஞ்சி இருந்தவர்கள் உண்டு, இப்பொழுதும் மிதமிஞ்சினவர்கள் உண்டு. In the first century there was a group of people by the name Essenes. Essenes. Essenes என்கிற பெயராலே அறியப்படுகிற ஒரு கூட்டத்தார் முதலாவது நூற்றாண்டில் இருந்தார்கள். They are known for denial of possessions. அவர்கள் எல்லா உடைமைகளையும் இழந்து போவதிலே இல்லாவிட்டால் அதை வெறுத்து விடுவதனாலே அறியப்பட்டவர்கள். Many people like that even today. இன்றைக்கும் அப்படி இருக்கிறவங்க இருக்கிறான். I will not accept money. நான் காசு வாங்க மாட்டேன். But you can give it to my secretary. என் செக்ரட்டரிட்ட கொடுத்துட்டு போயிரு. You provide them with a bed. அவங்களுக்கு பெட் கொடுப்போம். A pillow. ஒரு தலகாணி கொடுப்போம். I am a humble servant of God. I will sleep on the floor. அது போதும் எனக்கு, அதெல்லாம் வேண்டாம், பெட்டும் வேண்டாம், தலகாணியும் வேண்டாம், நான் தரையில தான் தூங்குவேன். I wish these people would have read Bible little carefully. இன்னும் கொஞ்சம் கூட ஆழ்ந்து அவங்க பைபிள் படிச்சிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Even Jesus used pillow. இயேசு கிறிஸ்து கூட தலகாணி வச்சிருந்தார். But they will not use. ஆனா இவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. Because want to be humble and simple. ஏன்னா ரொம்ப ஹம்பிளா சிம்பிளா இருக்கணும். Extreme. மிகவும் மிதமிஞ்சி. And there is another extreme. இன்னொரு பக்கத்துல மிஞ்சினவங்க இருக்கிறாங்க. In the first century and even today. அந்த நூற்றாண்டுல இருந்தாங்க, இன்னைக்கு இருக்கிறாங்க. Money is the sign of God's blessing. காசு இருந்தாதான் கடவுள் ஆசீர்வதிச்சிருக்கிறார். Money more blessing. நல்ல பணக்காரனா இருந்தா ஆண்டவர் உன்னை நல்ல ஆசீர்வதிச்சிருக்கார்னு அர்த்தம். If you want to make more money, what you should do? நீங்க நல்ல பணம் சம்பாதிக்கணும்னா என்ன பண்ணணும்? Store up for yourself. சேர்த்து வை. Then you will become more rich. சேர்த்து வச்சா தான் பணக்காரன் ஆக முடியும். And thinking that everything is given by God. எல்லாத்தையும் சேர்த்து அடகோலி மாதிரி வச்சு ஆண்டவர் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. That is a sign of serving money. அது பணத்தாசை உனக்கு இருக்கிறது என்பதற்கு அடையாளம். Eyes are not healthy. கண்கள் தெளிவடையவில்லை. It is stingy, being stingy. இன்னும் கஞ்சத்தனம். If eyes are good, கண்கள் தெளிவா இருந்தால் you may still earn money, good money. நல்ல பணம் சம்பாதிக்கலாம். But generous. ஆனா கொடுதாராளமா. In that way you are investing in heaven. அந்த வகையில் நீங்கள் அங்கே பணத்தை சேர்த்து வைக்க முடியும், பொக்கிஷம் சேர்த்து வைக்க முடியும். This is the foundation. இதுதான் அஸ்திபாரம். Those who hear these words of mine and put into practice. இந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன் எவனோ. Oho. Then we have to go and check our passbook and bank and all that. அப்படினா yes. அப்படினா போய் பேங்க் ஸ்டேட்மென்ட் எல்லாம் எடுத்து பாஸ்புக் எல்லாம் பார்க்கணுமா? ஆமா. You can give without loving. நீங்கள் நேசிக்காமல் கொடுக்க முடியும். But you can never love without giving. ஆனால் நீங்கள் கொடுக்காமல் நேசிக்கவே முடியாது. Yes or no? உண்மையா இல்லையா? Can you give without loving a person? ஒருத்தனை நேசிக்காம காசு கொடுக்க முடியுமா? Of course. கண்டிப்பா கொடுக்கலாம். He is celebrating a birthday, that brother is giving, this brother is giving, let us also give something. அவங்க பிறந்த நாள் வந்துருச்சு, அவன் கொடுக்கறான், இவரு கொடுக்கறாரு, நம்மளும் என்னத்தையாவது கொடுப்போம். But don't buy things for more than 1000 rupees. We have to somehow give it, that's it. ஆனா 1000 ரூபாய்க்கு மேல பட்ஜெட் தாண்ட கூடாது. அதுக்குள்ள எதையாவது ஒண்ணு புடிச்சு பொட்டலம் கட்டி கொண்டு போய் கொடுத்துறணும். But you can never love without giving. ஆனால் நீங்கள் கொடுக்காமல் நேசிக்கவே முடியாது. Where your treasure is, there your heart will be. ஏன்னா உங்கள் பொக்கிஷம், உங்க இருதயம் எங்க இருக்கிறதோ அங்க தான் உங்க பொக்கிஷம் இருக்கும். If your heart is in heaven. பரலோகத்தில் உங்கள் வாஞ்சை இருக்குமே ஆனால். What is a sign that your heart is in heaven? பரலோகத்தில் உங்கள் இருதயம் இருக்கிறது என்பதற்கான அடையாளம் என்ன? Not in heaven in the sense you are heavenly minded. நீங்கள் இருதயம் அங்க பரலோகத்தில் இருக்குதுன்னா ராஜ்யத்தை குறித்த, பரலோகத்தை குறித்த சிந்தை உங்களுக்கு இருக்கு. What is the sign? என்ன அடையாளம்? You will be very generous with your money. நீங்க பணத்தை தாராளமா செலவு பண்ணுவீங்க. You will give lavishly. நீங்க தாராளமா கொடுப்பீங்க. Come to Luke 16. லூக்கா 16 அதிகாரத்துக்கு வாங்க. Luke 16. லூக்கா 16. The verse that we read. இப்ப வாசிச்சமே அந்த பகுதி. In verse 8. 8th வசனம். The master commended the dishonest manager. அநீதியுள்ள உக்கிரக்காரனை இங்க எஜமான் மெச்சிக்கொள்ளுகிறான். This is a troubled passage for many people. அநேகருக்கு இது
புலப்படாத ஒரு வசனம். People who study scripture systematically, they say this is one of the most difficult parables ever said by Jesus. இயேசு கிறிஸ்து சொன்ன ஓமானங்களிலேயே புரிந்துகொள்வதற்கு மிக கடினமான ஓமானம் என்று சொல்லி இதை தான் சொல்லுகிறார்கள். In the story there is a master and he has a manager. இங்கே ஒரு எஜமான் இருக்கிறான். இந்த எஜமானுக்கு ஒரு உக்கிரான காரன் ஒருவன் இருக்கிறான். I'll give you the story in a nutshell, you can go back and read. இந்த கதையை சுருக்கமா சொல்றேன், நீங்க வீட்டுக்கு போய் வாசிங்க. This master is a very rich man. இந்த எஜமான் மிகவும் சீமானான ஒருவன். But this manager wasted all his money. ஆனால் இந்த உக்கிரான காரனுக்கு கீழ இருக்கிற இந்த ஆளு ரொம்ப எல்லா பணத்தையும் தாராளமா செலவு பண்றாரு. 16:2 the master is calling the manager, what is it I'm hearing about you? There is one thing that I don't want to miss. It is there in verse 3. This manager says, I am not strong enough to dig. I am ashamed to beg. நா அவன் சொல்ற ரெண்டு காரியம் பாருங்க. உழைக்கிறதுக்கு போய் வயலில் வேலை செய்கிறதுக்கு உடம்புல தெம்பும் இல்ல, பிச்சை எடுக்கிறதுக்கு மனசும் வரல. I like that word play. அந்த வசனத்தை வார்த்தை எப்படி யூஸ் பண்றா பாருங்க. I am not strong enough to dig. I don't want to beg. நான் வேலை செய்யறதுக்கும் எனக்கு முடியாது, பிச்சை கேட்கவும் முடியாது. There are many people like that. அப்படி நிறைய பேர் இருக்காங்க. Even today. இன்னைக்கு இருக்கறான். Not willing to dig. வேலை செய்யவும் கை வராது. Ashamed of beg. கேட்கவும் கை வராது. But I think the second thing people are doing it. ஆனால் இரண்டாவது விஷயத்தை நிறைய பேர் செய்றாங்க. First thing yes. முதல் காரியம் கஷ்டம். Pastor, that take this, take back, take all that, but no ashamed, not ashamed to beg. இது பண்ண அத பண்ண அங்க போக இங்க வரல எதுக்கு அதெல்லாம், ஆனா கேக்கலாம். You know what this manager did? என்ன பண்ணா தெரியுமா இந்த மனுஷன்? He called all the debtors of this master. இந்த எஜமானுக்கு கொடுக்க வேண்டிய கடன் கொடுக்க வேண்டிய எல்லாரையும் கூப்பிட்டான். And he called one person, how much you are owing him? கூப்பிட்டு கேட்டான், எவ்வளவு நீ இந்த எஜமானுக்கு கொடுக்கணும்? 100. So it's wheat oil, you can read later on, 100. அங்க கோதுமையும் எண்ணெயும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது, அதெல்லாம் இப்போ 100. I am giving you 50% off. நான் உனக்கு 50% off கொடுக்கிறேன். He is adding loss to his master. அந்த எஜமானுக்கு நஷ்டம் என்ன அதிகமாக்குறான். But he is gaining something. ஆனா அங்க ஒரு லாபத்தை கண்டுபிடிக்கிறான். You know what he is gaining? என்ன பண்றான் தெரியுமா? He is gaining friendship. இங்க நட்பை சேர்த்து கொள்கிறான். If I am telling you, yeah, 50%, you owe him 100, you only give 50. அவர் 100 ரூபாய் நீ கடன் கொடுக்கணும், சீட் எழுதி எழுதிரு, 50 போதும், 50 கொடு. And he also say quickly, you do it quickly. அவர் சொல்றாரு துரிதமாய் சீட் எடுத்து 50 னு எழுது. You know what this person would tell? அவர் என்ன சொல்வார் தெரியுமா? Brother, I'm so happy what you've done. ஐயோ ஐயா, நீ பண்ண இந்த உபகாரத்தை மறக்க மாட்டேன். Whenever you come through Coimbatore, please come to our house. எப்போ கோயம்புத்தூர் வந்தாலும் வீட்டு பக்கம் வந்து தான் போணும். That is what he will say. அவர்தான் சொல்ல அதுதான் சொல்லுவார். You know why manager has done that? ஏன் அந்த உக்கிரான காரணத்தை செய்தான் தெரியுமா? Because when he is terminated from the job, he wanted houses where he can go and live. இவன் இப்பொழுது வேலையில இருந்து துரத்தப்பட்டா வெளியே போய் வாழ்றதுக்கு ஏற்பாடு இது. He is very smart. அவர் ரொம்ப ஸ்மார்ட்டா யோசிக்கலாம். He don't want to dig. அவன் வேலை செய்ய மாட்டான். He doesn't want to beg. பிச்சை எடுக்க மாட்டான். He wants friends. ஆனா நட்பு வேணும். And next person he called. அடுத்த ஆளை கூப்பிட்டா. How much? எவ்வளவு? 100. 20% off, you give 80. உனக்கு 20% off, 80 னு எழுது. Pastor, whenever you pass Chennai, please come to our house.
பாஸ்டர் சென்னைக்கு நீங்க வரும் பொழுது வீட்டுக்கு அவசியம் வந்துட்டு தான் போகணும். Now you read verse 8. எட்டாம் வசனம் பாருங்க. The master commended the dishonest manager. அநீதியுள்ள உக்கிரானக்காரன் புத்தியாய் செய்தான் என்று எஜமான் அவனை மெச்சிக்கொண்டான். You know what is confusing some of us? He is not commending his dishonesty, he is commending his acting wise, that particular act. அவனுடைய உண்மையற்ற தன்மையை குறித்து எந்த ஒரு சொல்லும் சொல்லாமல் அவனுடைய புத்தியை மெச்சிக்கொள்ளுகிறானே காரணம் என்ன? Commended the dishonest master about his shrewdness. அவன் இந்த புத்திசாலி, இந்த புத்திசாலியான தன்மை, அவனுடைய தந்திர புத்தியை அவங்க பாராட்டுறான். It is not the other way. அது மோசமான வகையில இல்ல. The master is not commending the clever manager for dishonesty. No. If we take like that, we get a wrong message. இங்க நல்ல புரிஞ்சுக்கணும். ஒருவேளை நீங்க இந்த இந்த தந்திரசாலியான ஒரு மனுஷன் தன்னை ஏமாத்துனத பாராட்டுனா நீங்க நினைச்சீங்கன்னா செய்தியை தப்பா புரிஞ்சுக்குவீங்க. It is not a comment on the clever master's dishonesty. It is a comment on dishonest manager's cleverness. இங்க தந்திரசாலியான ஒரு மனுஷனுடைய தவறான, அதாவது அவன் உண்மையில்லாத தன்மையை பாராட்டவில்லை, ஆனால் உண்மையில்லாத தன்மையுள்ள ஒரு மனுஷனுடைய புத்தியை பாராட்டுகிறார். And Jesus is saying, hey you guys, people of the light, you are not smart like this man. ஆண்டவர் இவங்களை பார்த்து சொல்றாரு, வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறேன்னு சொல்றீங்களே, இருளில இருக்கிற இவனுக்கு இருக்கிற புத்தி நமக்கு இல்ல. People of the world are more wise than us. நம்மை விட இந்த உலகத்தின் ஜனங்கள் புத்திசாலியா இருக்கிறான். In what way? எப்படி? In safeguarding their future on this world. இந்த பூமியில தங்களுடைய எதிர்காலத்தை அவர்கள் வலிமைப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். But we are not safeguarding our future. ஆனால் நம்முடைய எதிர்காலத்தை நாம பாதுகாத்துக் கொள்ளவில்லை, பத்திரப்படுத்தவில்லை. When rain will come, our spiritual building will collapse. மழை பெஞ்சா நம்ம ஆவிக்குரிய கட்டடம் விழுந்துரும். We are not sharp enough. ஆனால் அதை கவனிப்பதற்கு புத்தி கூர்மை இல்லை. Pastor, I'm not able to see the connection. Look at verse 9. It is clear there. இதற்கான சம்பந்தம் எனக்கு புலப்படவில்லையே. 9வது வசனத்தை பாருங்க, புரியும். Jesus say, I tell you, use worldly wealth to gain friends for yourself so that when it is gone you will be welcomed into eternal dwelling. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் மாளும்போது உங்களுக்கு நித்தியமான வீடுகளிலே ஏற்றுக்கொள்ளுவார் உண்டாகும்படிக்கு அநீதியான உலக பொருட்களாலே உங்களுக்கு சிநேகிதரை சம்பாதியுங்கள். Can you make friends without being generous? நீங்க காசு கொடுக்காம தாராள குணம் இல்லாம நட்பு சம்பாதிக்க முடியுமா? Use your wealth to make friends. உங்க பணத்தை வைத்து நட்புகளை, உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். When you serve God, money will become your servant. நீங்கள் தேவனுக்கு ஊழியம் செய்யும் பொழுது பணம் உங்களுக்கு அடிமையாகும். But when you are serving money, Jesus will become your servant. நீங்கள் பணத்திற்கு ஊழியம் செய்ய ஆரம்பித்து விட்டால் இயேசு ஆண்டவர் உங்கள் அடிமையாகி விடுவார். How Jesus will become your servant? எப்படி இயேசு உங்க அடிமை ஆவார் தெரியுமா? You will command all that in Jesus. In Jesus, Jesus has to do all that for you. நீங்க your material prosperity. நீங்க எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்துல, எனக்கு அது வேணும், இது வேணும், இயேசுவின் நாமத்துல நடக்கணும், அப்படி இப்படின்னு எதெல்லாம் உங்களுக்கு ஆசை இருக்குதோ அது எல்லாத்தையும் இயேசுவை செய்ய பலவந்தம் பண்ணுவீங்க. I have seen people say, Jesus, if you don't do this to me, I will go for a fast 21 days. நான் நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருக்கேன், ஆண்டவரே நீர் இது மட்டும் கொடுக்கறேன்னா 21 நாள் நான் உபவாசம் இருப்பேன். I doubt whether that is fasting. That is like hartal. அது உபவாசம் கிடையாது, அது உண்ணாவிரதம். Jesus becomes our servant. We will make Jesus to do things for us. இயேசு கிறிஸ்து அவரை எப்படியாவது செய்ய வைக்கணும், இது செய்யணும். But Jesus is our master. இயேசு நம்முடைய எஜமானா இருப்பாரே ஆண்டவரே. We will use our wealth generously, lavishly to make friends. நம்முடைய பொக்கிஷத்தை, நம்முடைய பொருளாதாரத்தை எல்லாம் தாராளமாய் செலவு பண்ணி நட்புகளை ஏற்படுத்திக் கொள்வோம். Make friends for what? எதுக்காக? For eternity. நித்தியத்திற்காக. These friends will welcome us to eternal dwellings. அந்த அங்கே பரலோகத்திலே நித்திய வீட்டிலே நம்மை ஏற்றுக்கொள்ளுவார் உண்டாகும். When we walk to churches now, we have ushering people. இப்பொழுது சபைகளுக்குள்ளாக போனோம்னா அங்கே வரவேற்பாளர்கள் இருக்கிறார்கள். When you walk to your eternal dwellings, will there be people to usher you? நீங்க பரலோக வீட்டுக்கு போனீங்கன்னா அங்க வாங்கன்னு சொல்றதுக்கு 4 பேர் இருப்பாங்களா?
It depends on what you are doing with your money today. இன்னைக்கு பணத்தை வச்சு நீ என்ன பண்ற அப்படிங்கறத வைத்து தான் அங்கே யாராவது கூப்பிடுவாங்களான்றது இருக்கு. Make friends. நட்புகளை ஏற்படுத்துங்க. Meaning what? அப்படினா என்ன? Use money for the expansion of God's kingdom. கர்த்தருடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்காக உங்கள் பொருளாதாரத்தை பயன்படுத்துங்கள். That is the indication that you have a solid foundation. அதனாலதான் அதுதான் உங்களுக்கு அஸ்திபாரம் உறுதியாய் வலிமையாய் இருக்கிறதா என்பதற்கு ஒரு அடையாளம். Let us bow our heads before the Lord. கர்த்தருக்கு முன்பாக நம்முடைய தலைகளை தாழ்த்துவோம். Let us look to the Lord in prayer. கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம். Do we have a solid foundation? ஒரு ஆழ்ந்த அஸ்திபாரம் உறுதியான அஸ்திபாரம் உண்டா? Foundation is something which others cannot see. மற்றவர்கள் அஸ்திபாரத்தை பார்க்க முடியாது. Love of money cannot be seen. பொருளாசை பார்க்க முடியாது. It is a condition of the heart. இருதயத்தின் நிலை அது. When we have love of money, we acquire for ourselves. பண பாச இருந்துச்சுனா எனக்கு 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 சேர்த்து வைப்பேன். But if our heart is heavenly minded, ஆனா நம்முடைய இருதயம் நம்முடைய சிந்தை பரலோகத்தை சார்ந்ததா இருக்குமேயானால் money will become our servant. பணம் நம் அடிமையாகும். Can you all lift up your hands for a minute?